Krishna Krishna Hare Krishna Krishna Hare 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 Krishna ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நம்ம வந்து இப்போ ஆத்மா பத்தி பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம வந்து சரீரம் இல்ல ஆத்மா அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் லெசன் ஆன்மீகத்துல. எப்போ நம்ம வந்து சரீரம் இல்ல ஆத்மான்ற உணர்றோமோ அப்பதான் ஆன்மீகத்தில் நம்மளால முன்னேற்றம் ஏற்பட முடியும். ஏன்னா பக்தி அப்படின்றது ஆத்மா சம்மந்தப்பட்டது, சரீரம் சம்மந்தப்பட்டது இல்லை, இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம வந்து அந்த ஆத்மா அப்படின்றது உணரணும். ஆத்மா பத்தின எல்லா விஷயமும் நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியணும். ஆம், அழியாதது, எப்பயும் நம்மளா இருப்போம். அதுக்கப்புறம் வந்து பகவானுக்கு பக்தி செய்யக்கூடிய நிலையில இருக்கு. ஆத்மாக்கள்லாம் அணு, பகவான் விபு, சச்சிதானந்த ஸ்வரூபம். அதோட சைஸ் வந்து முடியோட டிப்பு எடுத்து அதை 10,000ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா அதில் ஒரு பாகம் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா நம்மள ஆத்மாக்கள் நம்மளை பற்றி தெரியணும் இல்லையா? அதுக்காக அதுவும் இல்லாமல் ஆத்ம நிலை हरे நம்மளோட. कृष्ण महाराज प्रणाम। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு அவசியம் தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு தெரியணும்ல, இப்போ நம்ம பாட்லி பிளாட்ஃபார்ம்லேயே நம்மளோட கடமைகள் என்ன, நம்மளோட அடையாளம் என்ன அப்படின்னாலும் நம்ம சொல்லுவோம். நம்மளை பற்றி இப்போ கேட்டாங்கன்னா நம்ம உடனே நம்மளோட பேர்லேருந்து இந்த மாதிரி இந்தியாவில் இருக்க ஆதார் கார்டு இதெல்லாம் நம்மளுக்கு ஐடென்டிட்டி, அதுக்கப்புறம் இந்த ஃபேமிலி அப்படின்னாலும் நம்ம கொடுப்போம். அதனால் ஆத்மா அப்படின்போது நம்மளோட ஐடென்டிட்டி என்ன அப்படின்னா, நம்ம என்றைக்குமே பகவானுக்கு பக்தி பண்ணுவோம். நம்ம அணு பகவான் விபு, அதுதான் நித்தியமான பொசிஷன், நித்தியமான உறவு. மற்றதெல்லாம் டெம்பரரி தான். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து உணர்தல் இருக்கணும். அப்போ அந்த நித்தியமான உறவுக்கு நம்ம இன்னும் அதிகமாகவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். டெம்பரரியான விஷயத்த கேர் பண்ணணும், நம்மளோட டியூட்டியை செய்யணும், அன்பை கொடுக்கணும். ஆனால் அட்டாச்மெண்ட் மட்டும் பகவான்கிட்ட இருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம நம்மளை உயர்த்திக்க முடியும், பக்தி சேவையில் ஈடுபடுத்திக்க முடியும். ஸோ அதனால் இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் பகவான் வந்து ஆத்மா பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 11லேருந்து 30 வரைக்கும். அதில் நம்ம நேத்திக்கு வந்து தேகினோஸ்மின் யதா தேகே இந்த ஸ்லோகம் நம்ம பார்த்தோம். 2.13 பிறப்பிறப்பு சுழற்சி உண்டு அப்படின்றது நம்மளுக்கு ஆதாரபூர்வமாக இப்போ தெரியுது. சரிங்களா? இறப்புக்கு அப்புறம் பிறப்பு அப்படின்றது உண்டு. ஏன்னா இங்கே அழகாக பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, அதுவும் பகவானே சொல்லியிருக்காங்க, மரணத்தின் போது வேறு உடலிற்கு மாற்றம் பெறுகிறது ஆத்மா. அப்போ யாராவது வந்து மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அதெல்லாம் வந்துட்டு மித்து, அதனால் நீங்களாம் வந்து இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்லாம் சொன்னாங்கன்னா, ரெண்டாவது நமக்கே நம்பிக்கை வரணும், மற்றவங்க சொல்கிறது இன்னொன்று. அப்போ நமக்கு இந்த ஸ்லோகம் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரணும். அது மாதிரி சரீரத்துக்கு மாற்றம் உண்டு, ஆத்மாவுக்கு மாற்றம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மரணத்தின் போது ஆத்மா வேறு சரீரம் எடுக்குதுன்னா அப்போ பிறப்பிறப்பு சுழற்சி இருக்கு. ஆத்மா அழியாது, சரீரம் தான் அழியும். இது இவ்வளோ விஷயமும் நம்மளுக்கு நல்லபடியாக தெரியும். அந்த மாதிரி புத்தியோடு நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு சிரமம் இருக்காது. சரிங்களா? பயம் இருக்காது. நம்மளோட எட்டர்னல் பொசிஷன் தெரிஞ்சிருது. சரிங்களா? நமக்கு எந்த பாதிப்புமே கிடையாது ஆக்சுவலாக, பக்தியில் கிருஷ்ணா கிட்ட நம்ம இருந்தோம் அப்படின்னா. இதுதான் நம்ம நேற்றுக்கு பார்த்தது. இன்னைக்கு நம்ம வந்து 14th ஸ்லோகத்துலேருந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் நல்லபடியாக வாசிச்சிடுவோம். யாருக்கு மங்களாச்சரண் வாசிக்க விருப்பம் இருக்குது? 3 பேர் இருக்கீங்க. இன்னைக்கு ஏன் யாரும் வரல? ஹரே கிருஷ்ணா. சரி, வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் யாரும் மங்களாச்சரண் வாசிக்கிறீங்களா? தங்கமணி மாதாஜி, ஜோதி மாதாஜி, லதா மாதாஜி, யாரும்? हरे कृष्ण माता जी। ஜோதி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஆஃபர் हरे பண்ணுங்க. कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ओम श्री परमात्मने नमः। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया
सत्सुमिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरो वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवम् साद्वैतं सावधूतं परिसरसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सगगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण। ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். நல்லபடியா நம்ம ஆஃபர் பண்ணிட்டோம் ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு. இப்ப நம்ம 14 ஸ்லோகம் பார்க்கலாம். யாரும் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? யாருக்கும் வாசிக்க வேண்டாமா? வாசிக்கிறீங்களா? அவசியம். வாசிச்சுக்கிடுங்க. ஹரே கிருஷ்ணா. मात्रा स्पर्शास्तु कौन्तेय शीतोष्णसुखदुःखदाः आगमापायिनो नित्याः तांस्ति विसस्वपारद। குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களில் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுல தோன்றலே இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். பொருளுரை: கடமையை முறையாக செயலாற்றுகையில் நிலையற்ற இன்ப துன்பங்கள் தோன்றி மறைவதை பொறுத்து கொள்ள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். வேத நியதிப்படி ஒருவன் மார்கழி தை மாதத்திலும் அதிகாலையில் நீராடுதல் அவசியம். அச்சமயத்தில் குளிர் அதிகமாக இருக்கும் போதிலும் மத நியமங்களை கடைபிடிப்பவன் குளிப்பதற்கு தயங்குவதில்லை. அதுபோல கோடையின் வெப்பம் மிகுந்த காலமான சித்திரை வைகாசி மாதங்களிலும் சமையலறையில் நுழைந்து சமைப்பதற்கு பெண் தயங்குவதில்லை. பருவகால அசௌகரியங்களுக்கு இடையிலும் தனது கடமையை ஒருவன் செய்தாக வேண்டும். அதுபோல சத்திரியனின் தர்மம் போரிடுதல் என்பதால் உறவினர் அல்லது நண்பருடன் போரிட வேண்டி இருப்பினும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமையிலிருந்து அவன் திரளக்கூடாது. ஞானத்தின் தளத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்வதற்கு ஒருவன் தர்மத்தின் சட்டதிட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும். ஏனெனில் ஞானத்தினாலும் பக்தியினாலும் மட்டுமே மாயையின் அறியாமையின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட 2 பெயர்களும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கௌந்தேய என்று அழைப்பது தாயின் வழியில் அவனுக்கு இருந்த ரத்த சம்பந்தத்தையும், பாரத என்று அழைப்பது தந்தை வழியில் அவனுக்கு இருக்கும் பெரும் சிறப்பையும் குறிக்கின்றது. இரு வழியிலும் அவன் மிகச்சிறந்த குலப்பெருமை உடையவன். அத்தகைய குலப்பெருமை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கின்றது. எனவே அவனால் போரை புறக்கணிக்கவே முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ இங்க நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஸ்லோகமும் வந்து மெமரைஸ் பண்ண வேண்டிய ஸ்லோகம். லெவல் 4க்கு போகும்போது பக்தி சாஸ்திரில் 13, 14 இதெல்லாம் மெமரைசேஷன் ஸ்லோகம். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க பகவான் நமக்கு? ஆசையா, கேரிங்கா, கிருஷ்ணா நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கிற உபதேசம். இன்ப துன்பங்களில் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும் அப்படின்னு. நம்ம யாருக்கும் இன்பம் வந்திருக்கு வாழ்க்கையில் அப்படின்னா எப்பயுமே இன்பமாவே இருந்திருக்கோமா? இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கும், அப்புறம் அது அப்படியே மறைஞ்சிடும். அதே மாதிரி துன்பம் அப்படின்றது வாழ்க்கையில ஃபுல்லா துன்பமே தான் இருக்கான்னா அதுவும் இல்லை, இல்லைங்களா? இன்பமும் துன்பமும் கலந்துருக்கு. இப்போ நம்ம ஒரு வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல 4 சீசன்ஸ் வரும்.
கோடை காலம், அதுக்கப்புறம் வந்து வசந்த காலம், மழைக்காலம், அப்புறம் பனிக்காலம், குளிர்காலம்னு வரும் இல்லைங்களா? ஒரு ஒரு பருவத்திலயும் ஒரு ஒரு அசௌகரியம் இருக்கும். அதே மாதிரி ஒரு நன்மைகளும் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம்? அது வரதான் செய்யும். ஒவ்வொரு வருஷமும் நமக்கு இந்த பருவநிலை மாற்றங்கள் வரதான் செய்யும். மழை காலம்னு வந்துச்சுன்னா, மழை நல்லா பெய்யும். அப்ப அது வந்து ஒண்ணு பூமி வந்து நல்ல குளுமையாகுது, சந்தோஷம். நல்ல இதெல்லாம் நல்ல விளைச்சல்லாம் வரும். இன்னொன்னு நமக்கு அசௌகரியம் அப்படின்னு பார்த்தோம்னா, நெறைய கம்யூனிகபிள் டிசீஸ்லாம் வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொட்டீன் ஒர்க் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும். மழை பெய்யறதுனால. இல்லைங்களா? இந்த மாரி அசௌகரியங்கள்லாம் இருக்கு. அது மாரி வெப்பமும் அதே மாரி தான். சரிங்களா? எல்லாமே எல்லா சீசன்லயும் ஒரு நன்மை, தீமை கலந்திருக்கும். அது அது ஆனா அது வராம இருக்கா? சீசன்ஸ் வராம இருக்கா? அப்படின்னா இல்ல. ஆனா நம்ம என்ன பண்றோம் அத? பொறுத்துக்கிறோம். நன்மை, தீமைகள் வரும்போது அத நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்றது தான். சரிங்களா? அது மாரி வாழ்க்கையிலயும் நம்மளோட சுக்கிருத்தி பொறுத்து, நம்மளோட பயஸ் ஆக்டிவிட்டீஸ், இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ் பொறுத்து நமக்கு என்ன ஏற்படும்? இன்பம், துன்பம் அப்படின்றது வாழ்க்கையில நமக்கு வரும். ஆனா அத நம்ம என்ன பண்ணணும்? அத பொறுத்துக்கணும். இன்பம் வரும்போது ரொம்ப அகங்காரமோட நம்ம வந்து அத என்ஜாயும் பண்ணிடக்கூடாது. துன்பம் வரும்போது துவண்டுடவும் கூடாது. சரிங்களா? அந்த வகையில அது 2த்தையும் நம்ப பொறுத்துக்கணும். ஏன்னா இப்ப கோடை காலம் வந்தாலும், மழை காலம் வந்தாலும், எந்த காலகட்டத்திலயும். சரீரத்துக்கு தான் அசௌகரியம், சந்தோஷம்லாம். ஆத்மாவுக்கு ஏதாவது இருக்குமான்னா இல்ல. இல்லைங்களா? ஆத்மாவுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. சரீரத்துக்கு தான் இந்த அசௌகரியம். எப்பயுமே இந்த டுயாலிட்டீஸ் இன்ப, துன்பங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம டிஸ்கிரிமினேட் பண்றது எல்லாமே சரீரத்துக்கு தானே தவிர, ஆத்மாவுக்கு கிடையாது. சரிங்களா? நண்பன், விரோதின்னு பார்ப்போம். ஆத்மாவுக்கு யாராவது நண்பன், விரோதின்னு இருக்காங்களான்னா இல்ல. ஆத்மாவுக்கு தெரிஞ்சது பகவான், அவங்களுக்கு பக்தி. அவ்வளவுதான் அதுக்கு தெரியும். சரிங்களா? ஆனா நண்பன், விரோதின்றது நம்ம சரீரம் சார்ந்த விஷயத்துல நம்ப ஏற்படுத்திக்கிறது. வெறுமனே நண்பன், விரோதி மட்டும் இல்ல. இது அனிமல், இது பேர்டு, இது ஹியூமன் அப்படின்னு நம்ம வந்து வித்தியாசப்படுத்துறோம்ல. இதெல்லாம் சரீரத்துல உள்ள வித்தியாசம் தானே தவிர, ஆத்மால வித்தியாசம் கிடையாது. அப்ப சரீரத்த சார்ந்த விஷயங்கள்ல தான் இந்த டுயாலிட்டீஸ், டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றது இருக்கும். இன்பம், துன்பம். அப்ப அதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? சரீரம் சார்ந்த விஷயத்திலே நம்மள என்ன பண்ணிக்கணும்? நம்மள அப்லிஃப்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? அதுக்கு நம்ப ரியாக்ட் பண்ணக்கூடாது. இப்ப யாராவது நம்மளுக்கு வந்து கஷ்டம் குடுக்குறாங்க அப்டின்னா, அத நம்ம பொறுத்துக்கணும். எல்லாரும் அதான் சொல்லியிருக்காங்க. இல்லையா? ஜீசஸ்லேருந்து, மகாத்மா காந்திலேருந்தும் நெறைய பேரு அகிம்சை ஃபாலோ பண்றவங்கலாம் பொறுத்துக்கணும்னு. இது மாரி எதுக்காக அப்டின்னா, நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்போம் எங்கேயோ. இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ். அந்த பலன அவங்க கொண்டு வந்து நமக்கு குடுக்குறாங்க. காலம் அவங்க மூலியமா நமக்கு அந்த பலன கொண்டு வந்து குடுக்குது. திருப்பியும் நம்ம ரியாக்ட் பண்ணோம்னா என்ன ஆகும்? யாராவது கஷ்டம் குடுக்குறவங்களுக்கு நம்ம போய் அவங்கள ரொம்ப பாராட்டி, அவங்ககிட்ட ரொம்ப அன்பா, கேரிங்கா இருப்போமா? இல்ல. இல்லையா? யாராவது ஒருத்தவங்க நம்மள திட்டினாங்கன்னா, திருப்பி 4 வார்த்தை திட்டிட்டு, அப்புறம் தான் அப்பாடா! அப்படின்னு இருப்போம் இல்லையா? பொதுவா நான்லாம். சரியா நீங்கலாம் அப்படி இல்ல, நானு. இல்ல அப்பதான் திருப்தியா இருக்குது மாதாஜி. சரி மாதாஜி. ஹரே அது எவ்வளவு படிச்சாலும் அத கண்ட்ரோல் பண்ண முடிய மாட்டேங்கிறது. முடிய மாட்டேங்குது. ஹரே படிப்பு கிருஷ்ணா. வரமாட்டேங்கிறது மாதாஜி அப்போ. வர மாட்டேன்தா. ஹரி போல போய் எனக்கு துணைக்கு இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஆனா என்னன்னா, நம்ம அப்படி பண்ணக்கூடாது. எதனால அப்படின்னா, திருப்பி நம்ம வந்துட்டு பேசும்போது, அது வந்து என்ன ஆகும்? ஹர்ட் பண்றது. ஹர்ட் பண்றது அப்படின்றது இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ் தானே. அப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்மளுக்கு கருமத்த நம்ம எங்கேயோ செஞ்ச இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கான எஃபெக்ட் தான் காலம் அவங்க மூலியமா நமக்கு குடுக்குது. நம்ம திரும்பி ரியாக்ட் பண்றோம் அப்படின்னா, மறுபடியும் நம்ம என்ன பண்றோம்? மறுபடியும் இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்றோம். அவங்கள ஹர்ட் பண்றது கோபத்துல. சரிங்களா? அப்ப மறுபடியும் நம்ம பேட் கர்மாவ சம்பாரிக்கிறோம்னு அர்த்தம். அப்போ யாரு ஒருத்தவங்க தெளிவா இருக்காங்களோ, எப்பயும் துன்பம் யார் மூலியமா வந்தாலும் சரி, அத வந்து நம்ம வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது. எப்படின்னா, போஸ்ட்மேன் வந்து நம்மளுக்கு இப்போ ஒரு கஷ்டமான விஷயத்த சொல்லிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம அவங்ககிட்ட சண்டை போடுவோமா? எனக்கு நீ எப்படி கஷ்டத்த குடுக்கலாம் அப்படின்னு மாட்டோம். வாங்கி வச்சுப்போம். அவ்வளோதான். இல்லையா? நம்ம வருத்தப்பட்டுப்போம். அதே மாதிரி யார் மூலியமா நம்மளுக்கு கஷ்டம் வந்தாலும், நம்ம ஏதோ ஒரு நாள்ல செஞ்ச, பிறவியில செஞ்ச சிரமம், அது இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ்
ஒரு போஸ்ட்மேன் வந்து கொடுக்குற மாதிரி காலம் நமக்கு இவங்க மூலியமா கொடுத்துருக்கு அப்படின்றத ரியலைஸ் பண்ணணும். அது அந்த நேரத்தில் நம்ம வந்து சேன் பண்ணணும். சரிங்களா? இதே வந்து மெட்டீரியல் பீப்பிள் என்ன சொல்லுவாங்கன்னா, 1லேருந்து 100 வரைக்கும் கவுண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. மனசை வந்து சாந்திப்படுத்துறதுக்கு. அதான் முன்னாடிலாம் சொல்லிக் கொடுக்கறது. ஆனா நம்ம என்ன பண்ணணும்? அது அந்த என்ன துக்கமோ அதில நம்ம டக்குன்னு நம்மள ஷிஃப்ட் பண்ணிக்கணும். ஏதாவது ஆன்மீகமான விஷயமோ, இல்ல வேற ஏதோ ஒரு விஷயமோ ஷிஃப்ட் பண்ணிட்டு அதில ரியாக்ட் பண்ணாம இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுதான். அது துன்பம் வரும்போது சாரி இன்பம் வரும்போது ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு அகங்காரம் வந்துரும். இப்ப நெறைய நம்மளுக்கு கொஞ்சம் செல்வம் வருதுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? வெல்த்ல நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வந்துடுது அப்படின்னா, உடனே அதுல ஒரு அகங்காரம் வந்துரும். இல்ல ஒரு நல்ல ஒரு ஃபேம் வந்துருது. நல்ல பேரு, புகழ். அதுலயும் ஒரு அகங்காரம் வந்துரும். இல்லையா? ஸோ அந்த மாரி அதுக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அகங்காரத்துல நம்ம ஒண்ணும் நல்ல விஷயம் செய்ய போறதில்ல. இல்லையா? ஸோ அதனால இன்பம், துன்பம் வரும்போது காலம் நம்ம செஞ்ச கர்மாவுக்கான பலன கொண்டு வந்து குடுக்குது. அதுக்கு நம்ம திரும்பி ரியாக்ட் பண்ணாம இருக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இது எல்லாமே சரீரம் சார்ந்த விஷயம் தான். ஆத்மா சார்ந்த விஷயம் இல்ல. சரிங்களா? அதுதான். ஸோ நம்ம அந்த ஒரு லெசன் நம்ப எப்பயுமே சொல்றது ஈஸியா இருக்கும். கடைபிடிக்கிறது கொஞ்சம் இல்ல நெறையவே சிரமமா தான் இருக்கும். ஆனா பழக்கப்படுத்திக்கணும். சரியா? அதுதான். அது இப்படிதான் நெனச்சுக்கணும். போஸ்ட்மேன் வந்து குடுத்துட்டு போறாங்க. அப்படின்ற மாரி நெனச்சுட்டு, அடுத்து வேலை என்ன இருக்கு? ஏதாவது நம்மளுக்கு வந்து சாண்டிங் பண்றது இருக்கா? இல்லன்னா வந்து நம்ம வீட்டு வேலை ஏதாவது இருக்கா? அதுல போயிட்டு நம்மள ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த சொல்லிட்டு, நல்ல ஒரு லெக்சர் கேட்டுட்டு ஈடுபடுத்திக்கணும். மறந்துடணும். அப்படி ஒரு விஷயம். நம்மள யாரும் ஹர்ட் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் நம்ம மறந்துடணும். சில சமயம் இயற்கையே குடுக்கும். சரிங்களா? அப்பயும் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. நம்மள நம்மள பதப்படுத்திக்கணும் அவ்வளோதான். டக்குன்னு சாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? சாண்டிங் பண்ணா எல்லாம் சரியாயிடுமான்னா, கண்டிப்பா சரியாகும். ஏன்னா பகவான் நாமம். பகவான் நாமத்துக்கு என்ன இருக்கு? சக்தி இருக்கு. பகவான் வேறு, பகவான் நாமம் வேறு இல்ல. சரிங்களா? சக்தி அபாரமா இருக்கு. கண்டிப்பா நம்மளுக்கு அந்த பலத்தையும், நம்மளுக்கு வந்து ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸையும் குடுக்கும். சரிங்களா? அதுதான் நம்ப இன்ப துன்பங்கள ஹேண்டில் பண்றது அப்படின்றது. ஸோ, அதனால நம்ம இத பொறுத்துக்கணும் அப்படின்னு. இப்ப வந்து இதுக்கு இன்னொரு முக்கியமான லெசன் இங்க நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து கடமை முறையாக செயலாற்றுகையில் நிலையற்ற இன்ப துன்பங்கள் தோன்றி மறைவதை பொறுத்துக்கொள்ள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். வேத நியதியின்படி. சரிங்களா? நம்ம எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில எந்திச்சு, குளிச்சுட்டு, சாமிக்கு விளக்கேத்தி வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ப சில ஆராதனைகள்லாம் பண்ணிட்டு தான் கிச்சனுக்குள்ளார போகணும். இதுதான் வந்து பொதுவா ஒரு வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைல். சரிங்களா? இதெல்லாம் நான் அந்த அந்த காலத்துல ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. குளிக்காம உள்ளார போறதோ, இல்ல அந்த மாரிலாம் இருக்காது. சரிங்களா? அதனால வேத நியதியின்படி காலையில எந்திச்சோனே குளிச்சுட்டு தான் அடுத்த வேல. சரிங்களா? அப்ப அது மார்கழி மாசமா இருந்தா எப்படி இருக்கும்? சிரமமா இருக்கும். தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும். இல்லையா? அந்த இது நவம்பர், டிசம்பர்ல. ஆனா அப்ப என்ன பண்ணணும்? நீராடணும். பொறுத்துக்கணும் அத. அதுக்காக லேட்டா எந்திரிக்கிறதோ, இல்ல குளிக்காம வேலை செய்றதோ, அது மாரி இருக்கக்கூடாது. ஆனா கரெக்ட்டா அந்த நேரத்துக்கு நம்ம நம்மளோட கடமைகள செய்யணும். ம். இப்ப நமக்கு அந்த அசௌகரியம் கிடையாது. நம்ம வந்து சுடு தண்ணி வருது. சரி நம்ம குளிச்சுக்கிறோம். இதெல்லாம் அப்போ எப்படின்னா, ஆத்துல போய் குளிப்பாங்கல்ல. அந்த ஒரு வேதிக் கல்ச்சர் ஸ்டைல் அப்போ. அப்ப அச்சமயத்தில் குளிர் அதிகமா இருக்கு அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணிடக்கூடாது. நம்ம வந்து அந்த நம்மளோட அந்த ரொட்டீன் ஒர்க்ல நம்ம வந்து எதுவும் டிஸ்ட்ராக்ட் ஆயிடக்கூடாது. அதே மாரி வெப்பம் அதிகமான காலத்துல கிச்சனுக்குள்ளார போகவே முடியாது. இல்லைங்களா? அப்போ நம்ம வந்துட்டு அதையும் ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப ஹீட்டா இருக்கும். அதுலயும் போயிட்டு குக் பண்ணும்போது ரொம்ப வந்துட்டு சிரமமா இருக்கும். அதுக்கு தயங்கிக்கிட்டு நம்ம வந்து பகவானுக்கு பிரசாதம்லாம் ஆஃபர் பண்ணாம இருக்கக்கூடாது. இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சாதனா பக்தியில எந்த டிஸ்ட்ராக்ஷனும் வந்துரக்கூடாது. அத நம்ம கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இப்ப நமக்கு வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இருக்கு. அப்புறம் 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும். இது வந்து நம்மளோட சாதன பக்தி. இதுக்கு எந்த வகையில நம்மளுக்கு அசௌகரியம் வந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணக்கூடாது? இத விட்டுறக்கூடாது. சரிங்களா? 16 ரவுண்ட் சாண்டிங்ன்றத கண்டிப்பா பண்ணணும். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ நம்ம பண்ணணும்.
அது தாண்டி வந்துட்டு இந்த ஆரத்தி அதெல்லாம் வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முடிஞ்ச வரைக்கும். ஆனா பேசிக் இதுதான் சிஸ்டம் சென்டிங் ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். இதுல நம்ம என்னைக்கும் பிறழக்கூடாது. சரிங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இங்க இது நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா இதை டெய்லி கடைபிடிக்கணும். சரிங்களா? அப்ப சத்திரியன் தர்மம் போரிடுதல் அப்படின்போது இப்ப அர்ஜுனருக்கு வந்து என்னன்னா உறவினர்கள் அங்க இருக்காங்க இல்லையா? பீஷ்மர், துரோணாச்சாரியார் எல்லாரும் வம்சமே நிக்குது முன்னாடி. போர்க்களத்துல வம்சமே அழியறதுக்கான நிலையில இருக்காங்க அர்ஜுனர். அப்போ அவங்க வந்து போர் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப பகவான் வந்து அப்படி இருக்கக்கூடாது. தன்னோட கடமைய செய்யணும். இன்பம், துன்பம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. தர்மத்துக்காக பண்ணணும் அப்படின்னு. அப்ப ஞானத்தின் தளத்திற்கு தன்னை உயர்த்திக் கொள்வதற்கு ஒருவர் தர்மத்தின் சட்டதிட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஞானத்தினாலும் நல்ல அந்த ஞானம் அப்படின்றது நாலேஜ் இல்லையா? நம்மளுக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட் எது நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டி, அதை நம்ம எப்படி பண்ணணும்னு. அது மாதிரி பக்தி, இது ரெண்டும் தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாயையின் பிடியிலிருந்து நம்மளை விடுதலை செய்யும் அப்படின்றது. காலையில ஏஞ்சி ஒரு 4:30க்கு மங்களாரத்தி பார்க்கணும் டெம்பிளில். எத்தனைக்கும் வீட்டில இருந்து தான். சரிங்களா? நம்ம வந்து முன்னெல்லாம் கோயிலுக்கு போகணும். ஆன்லைன் கோவிடுக்கு முன்னாடிலாம் நம்ம கோயிலுக்கு போய் தான் இது பூஜைகள்லாம் பார்க்கணும். இப்போ நமக்கு ஜூம்ல உள்ளார வந்துட்டாலே போதும். கோயிலில் நடக்கிற மங்களாரத்தி நம்மளுக்கு நல்லபடியாக தரிசிக்க முடியும். ஆனா அந்த 4:30க்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நைட்டு நல்ல சிரமமா இருக்கும். காலையில அலாரம் அடிச்சாலும் அதை ஆஃப் பண்ணிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துடும் இல்லையா? ஸோ அதுதான் மாயை அப்படின்றது. சரிங்களா? அப்போ நம்ம எப்படி இருக்கணும், ஸ்திரமா இருக்கணும். நம்ம வந்து இது இவ்வளவு கன்வீனியன்ட்டா இருக்கே, நம்ம என்ன பண்ணணும், நமக்கான சுக்கிருத்தி இது. நம்ம வந்து ஆரத்தில எல்லாம் நம்மளும் காலையில எழுந்தோடனே பகவானோட திருமுகத்தை ஆரத்தில பார்க்கறதுன்றது அவ்வளோ விசேஷம். சரிங்களா? அது தினம் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். அது வீட்ல இருந்தே. அப்ப நம்ம அதுல என்ன பண்ணணும், அதுல உள்ள ப்ளஸ் எல்லாம் பார்த்துட்டு பண்ணணும். இதே கிட்ஸ் கிளாஸ்க்கு சொல்றது என்னன்னா, ஒரு நாள் கூட சூரியன் வந்து என்ன பண்றதில்ல, வராம இருக்கிறதில்ல. கரெக்ட்டா டைமுக்கு வருது. தேவர்கள். அவங்கலாம் யாரு? தேவர்கள். ஆனா ஒரு நாளாவது என்னைக்காவது சூரியன் வராமலோ, இல்ல லேட்டா வந்தோ நம்ம பார்த்துருக்கோமா? இல்ல. கரெக்ட்டா டைமுக்கு சூரியன் வந்து அழகா ரைஸ் ஆயிடுறாங்க. ஸோ அப்ப தேவர்கள் அவ்ளோ ரெஸ்பான்சிபிலிட்டியோட தன்னோட டியூட்டிய பகவானுக்காக செய்யும்பொழுது, நம்ப எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளும் பெர்ஃபெக்ட்டா இருக்கணும். கிருஷ்ண பக்தியில ஏதும் அசௌகரியம் வருது அப்படின்னா, அத நம்ம ஓவர் கம் பண்ணி, நம்ம சாதனாவ, பக்திய நல்லா பண்ணணுமே தவிர, அதுலேருந்து பிறழக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா இன்பம், துன்பம்ன்றது வாழ்க்கையில வரப்போக இருக்கும். ஆனா அத பொறுத்துக்கிட்டு நம்மளோட கடமைய நம்ம நல்லபடியா செய்யணும் அப்படின்றது தான். சரிங்களா? அதுல சாதனா பக்தி. பக்தி நம்ம நல்லா பண்ணணும். இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, அர்ஜுனருக்கு வந்து 2 பேர் சொல்லியிருக்காங்க. கௌந்தேய, பாரத அப்படின்னு. ஏன்னா ஒண்ணு வந்து குந்தி மகாராணி அவங்களோட டைனஸ்டிய வந்து ரெப்ரசன்ட் பண்றது கௌந்தேயன்னு. பாரதன்றது அ பாண்டவோட டைனஸ்டிய ரெப்ரசன்ட் பண்ணுது. இப்ப இவங்க வந்து இவங்களோட அந்த ரெகுலேட்டிவ் இது விஷயம் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரிஸ்கிரைப் டியூட்டிய. சத்திரியன் போர் பண்ணணும் அப்படின்றது. அது என்ன ஆயிடும் இந்த 2 டைனஸ்டிக்கும்? ரொம்ப ஒரு கெட்ட பெயர் ஆயிடும். அர்ஜுனன் வந்து போர் பண்ணல. போர்க்களத்துல வந்துட்டு அப்புறம் போர் பண்ண மாட்டேன்னு போயிட்டாங்க. அப்படின்ற மாரி ஆயிடும். பயந்து போயிட்டாங்க. அப்படின்ற மாரி 2 டைனஸ்டிக்கும் அது வந்து இழிவான இத வந்து குடுத்துரும். அதனால நன்மை, தீமை, இன்பம், துன்பம் இதெல்லாம் பொருட்படுத்தாம தன்னோட கடமைய செய்யறது அப்படின்றது தர்மம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப அர்ஜுனனுக்கு அது சொல்லியிருக்காங்க போர் பண்ணணும்னு. நமக்கு சாதனா பக்திய நம்ம நல்லபடியா நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம லைஃப் லெசனா எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம 15th ஸ்லோகம் நம்ம போலாம். யாருக்கும் எதுவும் ரிலேஷன்ஷிப் ஷேரிங்ஸ் ஏதாவது இருக்கா? ஏதாவது சொல்லணுமா? உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஏதாவது ஆட் பண்ண விருப்பப்படுறீங்களா? பருவத்துல தோன்றல் அப்படின்றது வந்து ம். சொல்லலாம் மாதாஜி. ஆ
பரதக்குல சகுந்தலை சகுந்தலை அந்த இதுல இருந்து வந்ததுனாலதான் அது பரதக்குல தோன்றும். சகுந்தலையோட பையன் ஆஹ் பரத் ராஜ் அப்படின்னு வருவாங்கல்ல. பரத மகாராஜா. அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட். ஆஹ் சகுந்தலை அவங்களோட ஹஸ்பண்ட் பேரு மறந்துட்டேன். சரி, ஓகே. ஆனா அவங்களோட பையன் பேர் தான் பரத் இல்லையா? பரதம். பரதன். ஹரி போல். எஸ் மாதாஜி, ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி ஆட் பண்ணதுக்கு. அவங்க ஹஸ்பண்ட் பேர் மறந்துட்டேன். ஓகே, சகுந்தலை. அவங்க வந்து இவங்க விஸ்வாமித்திரருக்கும் பொண்ணு விஸ்வாமித்திரரோட பொண்ணு சகுந்தலை. பொண்ணு. ம், அப்சரஸ். ஓகே. அப்சரஸ். அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்சரஸ்ல 3 பேர்ல யாருன்றது மறந்துட்டேன். ஹரே ஹரே கிருஷ்ணா. கேட்டிருக்கேன், பட் ஆனா இப்ப டக்குன்னு பேர் ஞாபகம் வரல. ஓகே. அந்த அந்த வகையில பாரத் அந்த இதுல வருது. ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கு எதுவும் சொல்ல விருப்பப்படுறீங்களா? இல்ல ஜோதி மாதாஜி நான் அடாப்ட் பண்ண விருப்பப்படுறீங்களா? இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சரி, அடுத்த ஸ்லோகம் நம்ம வாசிக்கலாம். யாரு வாசிக்கிறீங்க? வாசிக்கிறேன் மாதாஜி. தங்கமணி மாதாஜி அவசியம் வாசிச்சு கொடுங்க. யம் ஹி ந व्यतयन्त्येते पुरुषं पुरुषर्षभ समदुःख सुखं धीरं सोमृतत्वाय कल्पते. ம். மாதாஜி மேல ஒரு நிமிஷம் மாதாஜி, சாரி. இங்க இருக்கு பாருங்க. டிரான்ஸ்லேஷன். மனிதர்களில் சிறந்தோனே, அர்ஜுனனே, இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளிலும் தன்னிலை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கின்றான். பொருள் ஆன்மீக உணர்வின் முன்னேற்ற நிலைகளை அடைவதில் ஸ்திரமான மன உறுதியுடனும் இன்பத் துன்பங்களின் பலமான தாக்குதலை சமமாக பொறுத்து கொள்ளக்கூடியவனுமான ஒருவன் முக்திக்கு தகுதியுடையவன் ஆவான். வர்ணாசிரம தர்மத்தின் 4வது நிலையான துறவு சந்நியாச நிலை மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய கடினமான நிலையாகும். ஆயினும் தன் வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்வதில் விருப்பமுடையவன் எல்லா சிரமங்களுக்கு இடையிலும் நிச்சயமாக சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்கிறான். இச்சிரமங்கள் பொதுவாக குடும்ப உறவுகளை துண்டிப்பதாலும் மனைவி மக்களின் உறவை விட்டுவிடுவதாலும் எழக்கூடியவை. ஆனால் இச்சிரமங்களை பொறுத்து கொள்ள முடிந்தால் அவனது ஆன்ம உணர்வு பாதை நிச்சயமாக முழுமை பெறுகிறது. அதுபோல குடும்பத்தினருடனும் அன்பிற்கு உரித்தானவர்களுடனும் போர் புரிதல் கடினமானதே என்ற போதிலும் அர்ஜுனன் க்ஷத்ரியன் என்ற முறையில் தனது கடமைகளை ஆற்ற வேண்டியவன். அதனை உறுதியுடன் செயலாற்ற முயலும்படி அறிவுறுத்தப்படுகிறார். பகவான் சைத்தன்யர் தனது 24வது வயதில் சந்நியாசம் ஏற்றுக்கொண்ட போது அவரையே நம்பியிருந்த இளம் மனைவியையும் முதிர்ந்த தாயையும் கவனிப்பதற்கு யாரும் இல்லை. இருப்பினும் உயர்ந்த நோக்கத்திற்காக சந்நியாசம் ஏற்ற அவர் உயர்ந்த கடமைகளை நிலையாக செயலாற்றினார். இதுவே ஜட பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு ரியலைசேஷன் தர ஸ்லோகம். ஏன்னா அந்த டியூவாலிட்டிஸ்ல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றது, இன்பம் துன்பம் வரும்போது ரியாக்ட் பண்ணக்கூடாது, அதுதான் லெசன். சரிங்களா? அதே மாதிரி நம்ம பக்தியில என்ன பாதையில அந்த பக்தி பாதையில என்ன இடர் வந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி பக்தி பண்ணணுமே தவிர பக்தியை விட்டுறக்கூடாது. அதுதான். சரிங்களா? 69 சாண்டிங் ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் பேசிக்காக நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த டிவோஷனல் சர்வீஸ் இருக்குல்ல, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம், அது மாதிரி நிறைய கேட்கறது, நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணுறது, ஒன்று வீட்டில் நம்ம ஆரத்தி பண்ணுறது, இல்லைன்னா கோயிலில் ஆரத்தி பண்ணுறதை நம்ம பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய சேவா, வைஷ்ணவ சேவா கோயில் பக்கம் இருந்ததுன்னா, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மளை என்கேஜ் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ அதில் வந்து நம்ம என்னைக்கும் ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்றது. அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், மாயையிலேருந்து விடுபட முடியும். இப்போ நம்ம சாண்டிங் பண்ணுறோம், கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், இப்போ ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னாலே மாயா நம்மளை நெருங்கலை. அப்போ எப்போல்லாம் நம்ம கிருஷ்ணா கிட்ட இருக்கோமோ அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், மெட்டீரியல் வேர்ல்டுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக எப்படி நம்ம கிருஷ்ணா கிட்ட இருக்கிறோம்னா அப்போ நம்ம மெட்டீரியல் வேர்ல்டு லைஃப்லேருந்து நம்ம விலகி இருக்கோம் தானே அர்த்தம். ஆட்டோமேட்டிக்காக தனியாக ஒன்றும் பிரயத்தனம் பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வந்துடுது. ஸோ அதனால் எப்பயுமே நம்ம என்னென்னா கிருஷ்ண பக்தியில் இருக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், மாயின் பிடியில் வந்துடுவோம். சரிங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. ரொம்ப அது நம்ம ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ண வேண்டிய ஒரு லெசன். இதில் வந்து இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும், ஏன்னா ஆத்ம நிலையில் ஆத்மாவுக்கு பசிக்குது, சாப்பிட்றோம். சரீரத்துக்கு ஆத்மாக்கா? சரீரத்துக்கு இல்லையா? சரீரத்துக்கு.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிச்சோம், ஜட விஷயங்கள் எதை யோசிச்சாலும் அது எல்லாமே ஆத்மாவுக்கு வராது, சரீரத்துக்கு தான் வரும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே மாதிரி இந்த இன்ப துன்பம் அப்படின்றது சரீரம் சார்ந்த விஷயம். அப்ப அதுல பாதிப்புன்றது நமக்கு, அதாவது ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறது. இன்பம் வரும்போது ரியாக்ட் பண்ணக்கூடாது, துன்பம் வரும்போது ரியாக்ட் பண்ணக்கூடாது. தன்னிலை மாறாது. தன்னிலைன்னா ஆத்ம நிலையில. சரிங்களா? யார் இருக்காங்களோ, ம், அவங்க விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆன்மீக உணர்வின் முன்னேற்ற நிலையை அடைவதில் ஸ்திரமாக மன உறுதி, இது நமக்கு ரொம்ப அவசியம். சரிங்களா? இந்த ஸ்திரமான மன உறுதி அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது ஒரு ஸ்டோரி ஒண்ணு இருக்குல்ல, கருடா அந்த ஸ்பேரோ ஸ்டோரி. அது கேட்டிருக்கீங்களா? குருவி அதோட முட்டை கடல் தண்ணியில ஆ, போயிடும். ம். ஆ, அந்த குருவி வந்து நான் கடல் தண்ணி எல்லாம் வத்தடிச்சு நான் அந்த முட்டைகளை இது பண்ணணும் இது பண்றப்ப அது அந்த வாயினால அதை எடுத்துருதான். அப்போ கருட பகவான் வந்து ஆ, ஆஹ் ஆ. அந்த சமுத்திரராஜனுக்கு இது பண்ணி அந்த இதை எடுத்து கொடுப்பாரு, எடுத்து வாங்கி கொடுப்பாங்க. கொடுத்தாங்க. ஆனா அந்த குருவிக்கு அந்த மன உறுதி இருந்ததுனாலதான் அந்த கருட பகவானே வந்து காப்பாத்துற அளவுக்கு அந்த ஒரு மன உறுதி நம்ம முடியும். கண்டிப்பா. அதுதான் மன உறுதி அப்படின்றது. ஹரி போல் மாதாஜி. நம்பலாமோ? பகவான் சுப்ரீம். சரியா? அவங்கள அடையணும் அப்படின்ற மன உறுதி. சரிங்களா? நம்மகிட்ட இருக்கணும். அதுக்கு நெறைய நம்ம வந்து ரொம்ப இன்ஃபினைட் சோல். குட்டியா, சரிங்களா? ஃபாலன் சோலா இருக்கும். பகவான் அடையறதுக்கு நம்மளுக்கு பக்தி பண்றதுக்கு எல்லாத்துக்குமே பலம் வேணும். அப்ப எப்படி குருவிக்கு கருடன் ஹெல்ப் பண்ணாங்களோ, அது மாரி நமக்கு யார் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா, இந்த பானஃபைட் பரம்பரா. சரிங்களா? பானஃபைட் பரம்பரால வர ஆச்சாரியர்கள் நமக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஆனா நம்ம ஒரு விஷயத்துல ஸ்திரமா இருக்கணும். நான் கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணி, என்னோட பிறப்பிறப்பு சுழற்சிய முடிக்கணும். எப்பயும் என்னோட ஆத்ம நிலையில பக்தி பண்ற நிலையில. அது நம்மளோட அல்டிமேட் டெஸ்டினேஷன். அதுல நம்ம ஸ்திரமா இருந்தோம்னா, அப்ப இந்த பானஃபைட் பரம்பரை என்ன பண்ணுவாங்க நமக்கு? அதுக்கு ஏதுவான விஷயத்த நமக்கு குடுப்பாங்க. அசோசியேஷன், அதுக்கப்புறம் குரு, மந்திரம், சரிங்களா? இந்த மாரி கிளாஸஸு நெறைய விஷயங்கள். காலையில எந்திச்சு 4:30 மணிக்கு மங்கள ஆரத்தி பார்க்கறது வீட்ல இருந்துன்றது எவ்வளோ பெரிய விஷயம். இல்லைங்களா? நம்ம காலையில எந்திச்சு வீட்லேருந்து மங்கள ஆரத்தி பண்றதே ரொம்ப ஈஸி. ஒண்ணு வீட்ல பண்ணலாம், இல்லன்னா அப்படியே நம்ம வந்துட்டு கோயிலுக்கு முன்னால கிளம்பி போகணும். 4:30 மணிக்குன்னா நம்ம 3:45க்கு கிளம்பி போகணும். இல்லைங்களா? அதுக்குள்ள ரெடி ஆயி. ஆனா இப்ப என்ன பண்றோம்? 4:25க்கு டக்குன்னு லாகின் பண்ணிடலாம். சரிங்களா? நடக்க வேண்டாம். எந்த பிரயத்தனமும் கிடையாது. ஸோ, அதனால இவ்ளோ ஈஸியா மங்களாரத்தி நம்மளால வீட்லேருந்து பார்க்க முடியுதே! அப்படின்னும்போது, நம்ம எவ்வளோ ஏக்கப்படுவோம். திருப்பதி கோயில்லாம் போனோம்னா, ஒரு 2 நிமிஷம் அதிகமா பகவான பார்க்க முடிஞ்சிராதா? அதே ஸ்ரீரங்கம் போனாலும், ஒரு 2 நிமிஷம் அதிகமா பகவான பார்க்க முடிஞ்சிராதா? அப்படின்னு. நம்மளுக்கு அழகா வந்துட்டு என்ன பண்றாங்க, ஆன்லைன்ல நம்மளுக்கு மங்கள ஆரத்திலாம் மாயாப்பூர்ல நடக்கிறதும் பார்க்க முடியும். விருந்தாவன்ல நடக்கிறதையும் பார்க்க முடியும். அப்ப நம்ம அத என்ன பண்ணணும், யுட்டிலைஸ் பண்ணிக்கணும். காலையில எந்திச்சு மங்கள ஆரத்தி பார்க்கறது. ஸோ இது மாரி நெறைய சாதனா பக்தி இருக்கா? அதுல நம்ம ஸ்திரமா இருக்கணும். மன உறுதியோட இருக்கணும். பக்தியில நம்ம ஸ்திரமா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப இன்பத் துன்பங்களின் பலமான தாக்குதலை சமமாக பொறுத்துக் கொள்ளக்கூடியவனுமான ஒருவன் முக்திக்கு தகுதியுடையவன் ஆவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு ஆன்மீகத்துல முன்னேற்றத்துக்கு ஸ்திரமான மன உறுதி. இன்னொன்னு இந்த சைட்லேருந்து பார்லி பிளாட்ஃபார்ம்ல நம்மளுக்கு இன்ப துன்பம் வந்துகிட்டே இருக்கும் சைட்ல. சரிங்களா? அதையும் நம்ம என்ன பண்ணணும்? ரியாக்ட் பண்ணாம நம்ம அப்படியே நம்ம லைஃப ப்ராக்ரஸ் பண்ணணும். சரிங்களா? 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங்ன்னும்போது, அத பண்ண விடாத மாரி நெறைய நம்மளுக்கு சேலஞ்சஸ் வரும். அப்ப அது எல்லாத்தையும் சமாளிச்சு தான் நம்ம பக்தி பண்ணணும். சரிங்களா? ஒரு கையில கேடயம், ஒரு கையில கத்தி மாரி. சரிங்களா? இது வந்துட்டு ஒரு போராட்டம் தான். ஆனா நம்மள அந்த சின்ன சிட்டுக்குருவி மாரி தான். சரிங்களா? பகவான் நம்மள அழகா அரவணைப்பாங்க. ஸோ முக்தி அடையறதுக்கு இது 2மே அவசியம். இன்ப துன்பங்கள்ல சமமா இருக்கிறதும், மன உறுதியோட இருக்கிறதும். எதுல? முன்னேற்றத்துக்கு. வர்ணாசிரம தர்மம். அதுல வந்து 4வது நிலை சந்நியாசம். சரிங்களா? மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய கடினமான நிலையாகும். வர்ணாசிரமம் என்னென்ன 4 வர்ணம், என்ன 4 ஆசிரமம்? யாருக்கு அழகா சொல்றீங்க? சொல்லுங்க. 4 வர்ணம், 4 ஆசிரமம்.
பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன். ஆ பிரம்மச்சரியம், ஆ கிரகஸ்தன், வானரப்பிரசம், சந்நியாசம். ஹரி போல். சூப்பர் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அப்ப 4 வர்ணம் 4 ஆசிரமம் இருக்குன்னு பாக்குறோம். சரிங்களா? அப்ப இதுல வந்து நம்ம ஏற்கனவே இது நம்ம வந்து பார்த்துருக்குறோம். என்னன்னா, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி நல்ல சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணணும்னா, ஏற்கனவே இது லெவல் 2லயே நம்ம பார்த்துட்டோம். நல்லா வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், அட்வைசரி டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங், லேபர். இது 4ம் ஸ்கில்ஸை பொறுத்து இது இது எடுப்பாங்க. எம்ப்ளாயர்ஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் நல்லபடியாக அவங்க ஸ்கில்ஸ்லேருந்து வேலை செஞ்சு அவங்க அதை ரன் பண்ணுவாங்க இல்லையா? சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது. அது மாதிரி பகவான் இது மாதிரி பகவான் இல்லை, பகவான் ஆல்ரெடி இது நம்மளுக்கு இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறத பார்க்கறதுனால சரிங்களா? பகவான் இந்த உலகத்தை இந்த குணங்கள்லேருந்து அவங்க வந்து பிரிச்சிருக்காங்கன்றது நம்ம ஏற்கனவே லெவல் 2லயே பார்த்துட்டோம். அதில் பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன் வந்துடுது. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆசிரமம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி. இதுதான் லைஃப் ஸ்டைல். ஹியூமனோட லைஃப் ஸ்டைல். ஒரு அனிமல் லைஃப் வாழறவங்களுக்கு வேணா நல்ல லைஃப் ஸ்டைல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? நம்ம வந்து நல்ல பேரு புகழோட இருக்கணும், நல்ல வெல்தியா இருக்கணும். இது மாதிரி நிறைய பார்லி பிளாட்ஃபார்ம்ல இருக்கும். ஆன்மீகத்துல எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே வேதிக் கல்ச்சர்ல லைஃப் ஸ்டைல் அப்படின்னா பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி. சரிங்களா? அப்ப நம்ம இந்த இது வந்து இப்ப மனிதர்களுக்கு 100 100 ஆண்டுகள் அப்படின்னு நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. ஆனா இப்ப அவ்வளோ யாரும் இல்லை. 60, 70 தாண்டினாலே பெரிய விஷயமா இருக்கு. இருந்தாலும் அந்த 100 நம்ம வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 25 இயர்ஸ் வந்து பிரம்மச்சரி, அடுத்து 50 வரைக்கும் கிரகஸ்தா, அப்புறம் 75 வரைக்கும் வானப்பிரஸ்தா, அதுக்கப்புறம் சன்னியாசி அப்படின்னு வந்து பிரித்து வாழ்க்கையை வாழணும். சரிங்களா? அதுல சந்நியாசம் அப்படின்றது ரொம்ப கடுமையான ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? அது வந்து ரொம்ப கடுமையானதா இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம லைஃப் வாழறதே வந்து ஸ்கூலுக்கு போறோம். சரி, ஓகே. அதுல மெட்டீரியல் படிப்பு தான் படிக்கிறோம். இருந்தாலுமே அது வந்து ஒரு பிரம்மச்சரி வாழ்க்கை வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த கிரகஸ்த வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் இறக்குற வரைக்கும் அதுலயே இருக்கணும்னு நினைக்கிறது. சரிங்களா? கடைசி நொடி வரைக்கும் தன்னோட ஃபேமிலி கூடயே இருக்கணும். அதுலயும் ஆதிக்கத்தோடயே இருக்கணும். சரிங்களா? பிள்ளைங்க நம்ம பேச்ச கேட்டு இருக்கணும். எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். அப்படின்றது மாரி தான் இப்போ உள்ள லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்கு இல்லையா? அது வந்து முறையானது இல்ல. ம். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி. அது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம்? ஃபர்ஸ்ட்டு 25 இயர்ஸு லெசன்ஸ் லேர்ன் பண்றோம். சரிங்களா? வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்னா பகவத்கீதை, பாகவதம்லாம் நம்ம சின்ன வயசுல படிச்சிடணும். அப்புறம் கிரகஸ்த வாழ்க்கையை ரொம்ப அழகா நம்ம வாழணும். கிரகஸ்த வாழ்க்கையும் முக்கியம். சரிங்களா? சர்பாஸ் பண்ணி போறதுன்றது சிலவங்க தான் போலாம். எல்லாரும் அப்படி போகக்கூடாது. 2 ரீசன் இருக்கு. எல்லாராலயும் அப்படி போக முடியாது 1. சரிங்களா? கிரகஸ்த வாழ்க்கைய வேண்டான்ட்டு ஒதுக்கிட்டு போக முடியாது. சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் இருக்கு. அது வேதிக் கல்ச்சர்ல அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அலோடு இருக்கு. அதாவது ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அப்படின்ற மாரி. ஸோ அந்த முறையில அது அக்செப்டபிள். இன்னொரு விஷயம், நெறைய சோல்ஸ் வந்து இன்னும் இருக்கு. இல்லையா? அந்த சோல்ஸ் எல்லாம் நம்ம சரீரம் கொடுத்து கிருஷ்ண பக்தியில கொண்டு வர்றதும் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அந்த ஒரு 2 விஷயத்துக்காக கிரகஸ்த வாழ்க்கையும் முக்கியம். சரிங்களா? அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தா அப்படின்றது என்னன்னா, குழந்தைங்களும் ஓரளவுக்கு வந்துட்டாங்கன்னா, அவங்க கிட்ட அப்படியே பொறுப்பு ஒப்படைச்சுட்டு, கொஞ்சம் அப்படியே விலகி தீர்த்த யாத்திரையெல்லாம் போயிட்டு, ஃபேமிலியில தான் இருப்போம். ஆனா தீர்த்த யாத்திரையெல்லாம் போறது, அப்புறம் இந்த சாமி விஷயத்துல கொஞ்சம் அப்படி நிறையா, பக்தியில கொஞ்சம் ஈடுபாடோட இருக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் சந்நியாசம் அப்படின்றது நல்ல கிட்ஸ் எல்லாம் அவங்களே அவங்க வாழ்க்கையை பார்த்துக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம். சரிங்களா? அவங்கள விட்டு விலகி, நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இந்த ஹியூமன் லைஃப் எடுத்தது எதுக்காக? பக்தி பண்ணி பகவானை அடையறதுக்காக. ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேர். ம். அந்த ரேரான லைஃப்ல ரொம்ப ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். 4 லேக் ஸ்பீஷீஸ் தான் ஹியூமன் லைஃப்க்கு. மற்றது எல்லாத்துக்கும் அதிகமான ஸ்பீஷீஸ் 84 லேக் ஸ்பீஷீஸ்ல. அதுல நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லா
பக்தி பண்ணி முக்தி அடையணும். பகவானுக்கு பக்தி பண்ணணும். சரிங்களா? அதுதான் நம்மளோட ஃபோக்கஸா இருக்கணும். அப்ப அந்த நேரத்துல மறுபடியும் ஃபேமிலி இது அப்படின்றது இருக்கிறதுன்றது அவ்வளோ உகந்ததில்ல. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல லேடீஸ்க்கு சந்நியாசம் கிடையாது. சரிங்களா? அதே ஜென்ஸ் அப்படின்னாலும் வீட்லயே என்ன பண்ணா பக்தியில முழுமையா ஈடுபடுத்திக்கிறது. சரிங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஸோ இந்த வகையில தான் நம்ம இப்ப பார்க்குறோம். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏத்த மாரி. ம். இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஃபேமிலிலேருந்து பிள்ளைங்க ஓரளவுக்கு எப்பயுமே இந்த ராஜ ரிஷிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட கிட்ஸ் வந்த உடனே அவங்க கிட்ட ராஜ்யத்த ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இல்லையா? அது மாதிரி ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். அதுதான் நமக்கும் நல்லது. இல்லன்னா என்ன ஆகும்? அவங்களே நம்மள வெளில அனுப்பிச்சுடுவாங்க. சரிங்களா? அதனால வேதிக் கல்ச்சர்ஸ்ல லைஃப் ஸ்டைல்ன்றது தான் உத்தமமான லைஃப் ஸ்டைல். எந்த சிரமமும் இல்லாம நம்ம சரியா வாழறதுக்கான உன்னதமான ஒரு லைஃப் ஸ்டைல். அதுதான். சரிங்களா? ஸோ அதனால அந்த ப்ராக்ரஸ் வந்து கரெக்ட்டா இருக்கணும். ஹியூமன் லைஃபோட பர்ப்பஸ் என்ன? அத நம்ம கரெக்ட்டா பண்ணணும். அதே சமயத்துல ஃபேமிலி லைஃப எவ்வளவு சம்மந்தப்படணுமோ, அந்த அளவு சம்மந்தப்பட்டுக்கணும். ரொம்ப போனோம்னாலும் சிரமம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சந்நியாசம்ன்றது சிரமம். சரிங்களா? அப்ப குடும்ப உறவுகளையும் துண்டிப்பதனாலும் மனைவி மக்களின் உறவை விடுவதாலும் எழக்கூடியவை. ஆனால் இச்சிரமங்களை பொறுத்துக்கொள்ள முடிந்தால் அவன் ஆத்ம உணர்வை உணர்வு பாதையை நிச்சயமாக முழுமை பெறுகிறது. அதனால நம்மள அந்த கடைசி காலகட்டத்த நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும்னா, பகவானுக்காக நம்ம டெடிகேட் பண்ணணும். ஆரம்பத்துலேருந்து பிராக்டிஸ் பண்ணணும். பிரம்மச்சரிய வாழ்க்கையிலேயே நம்ம பகவத்கீதை, பாகவதம்லாம் லேர்ன் பண்ணோம். அப்ப லேர்ன் பண்ணல, இப்ப பண்றோம். ஓகே. ஆனா, நல்லா என்னன்னா, அந்த பக்தின்றத பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வரணும். அதே மாரி ஃபேமிலில இருந்து அவங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்யணும். ஒரு கட்டத்துல என்ன பண்ணிடணும் அப்டின்னா, அவங்களே அவங்க ஃபேமிலிய ரன் பண்றத பார்க்கணும். அவங்களுக்கு ஏதாவது சிரமம்னா நம்ம சப்போர்ட் பண்ணணுமே தவிர, நம்ம தான் கடைசி வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணணுன்றது கூடாது. சரிங்களா? அத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த வகையில நம்ம என்ன பண்றோம்னா, கடைசி வாழ்க்கை முழுக்க நம்ப பகவானுக்காக நம்மள டெடிகேட் பண்ணிக்கிறது தான் ஹியூமன் லைஃப்ல நம்ம செய்ற ஒரு சிறந்த விஷயம். சரிங்களா? அதுதான். ஆம், அப்படி இருந்தா நம்ப பகவானை அடைய முடியும். குடும்பத்தினரிடம் அன்பிற்கு உகந்தவர்களுடன் போர் புரிதல் கடினமா இது அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப அர்ஜுனன் என்ன பண்ணணும்? அவங்க வம்சத்துக்கு முன்னாடி அவங்க போர் பண்ணணும். அது சிரமமானது. அதனை உறுதியுடன் செயலாற்ற முயலும்படி அறிவுறுத்தப்படுகிறார். அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது அந்த டியூவாலிட்டிஸ் பார்க்காம, இன்பம் துன்பம் பார்க்காம, ஆத்ம நிலையிலிருந்து அவங்க என்ன பண்ணணும்? அவங்கள எதிர்த்து போர் பண்ணணும் அப்படின்றது. இங்க வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட பாஸ்ட் டைமும் இருக்கு. சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாங்க அப்படின்னா, 24 இயர்ஸ் ஆகும்போது அவங்க சன்னியாசம் எடுத்துக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு மனைவியும் இருக்காங்க, அம்மாவும் இருக்காங்க. 24 அப்படின்றது ரொம்ப சின்ன ஏஜ் இல்லையா? ஆ இருப்பினும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, சன்னியாசம் எடுத்துக்கிறாங்க. எதனால அப்படின்னா, அந்த காலகட்டத்தில டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா, சன்னியாசி சொன்னா அத உடனே அக்செப்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதே வந்து ஒரு கிரகஸ்தர் சொல்லும்போது, அது அவ்வளோ ஈஸியா அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அந்த காலகட்டத்தில. சரிங்களா? இப்ப எப்படி இருந்தாலும் அக்செப்ட் பண்றதில்ல. சரிங்களா? அதனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த உயர்ந்த நோக்கம். எல்லாருக்கும் டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் போகணும், நாம சங்கீர்த்தனம் போகணும், பக்தி போய் எல்லாருக்கும் சேரணும் அப்படின்ற அந்த காரணம். அதுக்கு வந்து சந்நியாசம் எடுத்தா இன்னும் நல்லா ரீச் ஆகும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது. உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சந்நியாசம் எடுத்துக்கிறாங்கன்றத நம்ம பார்க்குறோம். அப்போ உயர்ந்த கடமைகளை நிலையாக செயலாற்றினார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுவே ஜட பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழி அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது இப்ப இதுலேருந்து நம்மளுக்கு லைஃப் லெசன் என்ன அப்படின்னா, நம்ம லைஃப் ஸ்டைல் அப்படின்றது வெறும்னு மெட்டீரியல் அட்வான்ஸ்மென்ட் அது மட்டும் ஃபோக்கஸா இருக்கிறதுன்றது லைஃப் ஸ்டைல் இல்ல. எது லைஃப் ஸ்டைல் அப்படின்னு பார்த்தோம்னா, வேதிக் கல்ச்சர்ல கரெக்ட்டா ஹியூமன் லைஃப பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வந்து நம்ப பகவானுக்கு பக்தி பண்றது. இதுதான் வந்து கரெக்ட்டான லைஃப் ஸ்டைல் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கேத்த மாரி நம்ம வாழ்க்கைய நம்ம அமைச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இப்ப 16th ஸ்லோகமும் நம்ம பார்த்துடலாம். யார் வாசிக்கிறீங்க?
வாசிக்கிறேங்க மாதாஜி. தங்கமணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. மாதாஜி காட்டுங்க மாதாஜி. இதோ இங்க இருக்கு மாதாஜி. ஸ்கிரீன் மாறி இருக்கா உங்களுக்கு? இருக்கு மாதாஜி. ஆ. நாசதோ வித்யதே பாவோ நாபாவோ வித்யதே சதஹ உபயோர் அபித்ருஷ்டோந்தஸ்த்வனஸ்யோஸ்த்வந்தர்ஷிபிஹி. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு உடலுக்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். பொருளுரை: மாறும் உடலுக்கு நீடிப்பில்லை. நவீன மருத்துவ விஞ்ஞானமும் கூட பல்வேறு உயிரணுக்களின் செயல்கள் மற்றும் விளைவுகளால் உடல் எப்போதும் மாற்றமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறது. அம்மாற்றத்தினாலேயே உடலில் வளர்ச்சியும் முதுமையும் ஏற்படுகின்றது. ஆனால் உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாமல் நிலையாக இருக்கின்றது. இதுவே ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடாகும். உடல் இயற்கையாகவே என்றும் மாறிக்கொண்டுள்ளது. ஆத்மா இயற்கையாகவே நித்தியமானது. உண்மையை கண்ட எல்லா வகுப்பினராலும் அருவவாதிகளாலும் உருவவாதிகளாலும் இம்முடிவு உறுதி செய்யப்பட்டுள்ளது. விஷ்ணு புராணத்தில் விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மை உடையவை. ஜோதிம்ஷி விஷ்ணுர் புவனானி விஷ்ணு என்று கூறப்பட்டுள்ளது. நிலையானவை நிலையற்றவை என்ற சொற்கள் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்கின்றன. உண்மையை கண்ட அனைவருடைய கருத்தும் இதுவே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னும் இருக்கு மாதாஜி. இங்க இருக்கு பாருங்க. அறியாமையின் ஆதிக்கத்தால் மாதாஜி, அறியாமையின் ஆதிக்கத்தால் மயங்கியுள்ள உயிர்வாளிகளுக்கு பகவான் அளிக்கும் அறிவுரையின் தொடக்கம் இதுவே. வந்தனைக்குரியவர், வந்தனை செய்பவர் இவர்களுக்கு இடையிலான நித்திய உறவை மீண்டும் நிலைநிறுத்துவதும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கும் அவரது அம்சங்களான உயிர்வாளிகளுக்கும் இடையிலான வேறுபாட்டை உணர்வதே அறியாமையை களைவதாகும். தன்னை பற்றி ஆராய்வதாலும் தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை முழுமைக்கும் பகுதிக்கும் இடையிலான உறவாக உணர்வதனாலும் பரத்தின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். வேதாந்த சூத்திரத்திலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் தோன்றக்கூடியவை அனைத்தின் மூலமும் பரமனே என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அவ்வாறு தோன்றக்கூடியவை உயர்ந்த இயற்கை, தாழ்ந்த இயற்கை என்று அறியப்படுகின்றன. 7ஆம் அத்தியாயத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதைப் போல உயிர்வாளிகள் உயர்ந்த இயற்கையைச் சேர்ந்தவர்கள். சக்தியுடையவருக்கும் சக்திமானுக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை என்ற போதிலும் சக்திமான் உயர்ந்தவராகவும் சக்தி அல்லது இயற்கை அவருக்கு கீழ்ப்பட்டதாகவும் ஏற்கப்படுகின்றது. எனவே உயிர்வாளிகள் முழுமுதற் கடவுளுக்கு என்றும் கீழ்ப்பட்டவர். கற்பவர் கற்பிப்பவருக்கும் சேவகன் தலைவனுக்கும் கீழ்ப்படிவதைப் போல இத்தகைய தெளிவான ஞானம் அறியாமையினால் கவரப்பட்ட நிலையில் சாத்தியமற்றதாகும். அத்தகு அறியாமையை விரட்டுவதற்காகவும் அனைத்து உயிர்வாளிகளையும் எக்காலத்திற்கும் தெளிவுபடுத்துவதற்காகவும் பகவான் பகவத்கீதையை கற்பிக்கிறார். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்மளோட அறியாமை போகணும். ஏன்னா அறியாமையில் தான் நம்ம எல்லா தப்பையும் பண்ணிட்டு இருக்கோம். இல்லிட்ரேட்டா இருக்கும். நம்ம என்னதான் மெட்டீரியல் நல்லா படிச்சிருந்தாலும் பகவத்கீதை பாகவதம்லாம் தெரியல, வேதிக் கல்ச்சர் தெரியலன்னா நம்ம இல்லிட்ரேட் தான். சரிங்களா? அப்ப அது போகணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை நம்ம படிக்கணும். அதுக்கு தான் பகவான் அதை கொடுத்துருக்காங்க, லைஃப் மேனுவல் அப்படின்னு. சரிங்களா? அப்ப உண்மையை கண்டவர்கள். உண்மையை கண்டவர்கள்னா சரீரம் மாற்றத்துக்கு உட்பட்டது, ஆத்மா மாற்றத்துக்கு உட்படாதது. ஆத்ம நிலையை தெரிஞ்சுக்கிட்டவங்க. சரிங்களா? அவங்க தான் உண்மையை கண்டவர்கள். நிலையற்றதற்கு ஆத்மாவுக்கு உடலுக்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை. உடலுக்கு நீடிப்பும் கிடையாது. நம்ம இதே சரீரத்துல தான் இனிமே லைஃப் லாங் இருக்க போறோமா? அதாவது எப்பயுமே இருக்க போறோம்னா கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா டெத்துன்னு வரும். அப்ப இந்த உடல் நம்மளை விட்டு போகும். அதுக்கு நீடிப்பு கிடையாது. அதே மாதிரி ஆத்மா என்னைக்காவது அழியுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஆத்மா அதே மாதிரி மாற்றம் ஏற்படுமா ஆத்மாவுக்கு? சரீரம் மாறுற மாதிரி ஆத்மாவுக்கு அதுவும் கிடையாது. அப்ப அதுவுமே ரொம்ப தெளிவா இருக்கு. சரிங்களா? இதை யாரு சொல்றாங்க? ரியலைஸ்டு சோல்ஸ் சொல்றாங்க, டிரான்சென்டென்டலிஸ்ட். சரிங்களா? இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்து அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். இதை அப்படியே ஒரு மேம்போக்கா இல்ல, செல்ஃப் ரியலைஸ்டு சொல்னாலே ரியலைசேஷன்ல சொல்ற விஷயங்கள். சரிங்களா? அப்ப அதை நம்ம ஏத்துக்கணும். சரிங்களா? அதுதான். மாறும் உடலுக்கு நீடிப்பில்லை. நவீன மருத்துவ விஞ்ஞானமும் கூட பல்வேறு உயிரினங்களின் செயல்கள் மற்றும் விளைவுகளால் உடல் எப்போதும் மாற்றமடைந்து கொண்டிருப்பது என்பதை ஏற்றுக்கொள்கிறது. மெட்டீரியல் படிப்புலையும் அதை ஏற்றுக்கணும். நம்ம கண் கூட பார்க்குறோம். செல்ஸ்லாம் ஒரு சர்டன் டேஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறம் மாற்றம் அடையும். 21 டேஸ் அந்த மாதிரி இல்லைங்களா? புது செல்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சரீரமும் மாற்றத்துக்கு உட்படுறதை நம்ம பார்க்குறோம். அதே இறப்புக்கு அப்புறம் இன்னொரு சரீரம் எடுக்கும். அது நம்மளுக்கு பார்க்க முடியாது. ஆனால் அதுதான்
நடக்குதுன்றதை நம்ம 13th ஸ்லோகத்துல பார்த்துட்டோம். பகவானே சொல்லிட்டாங்க அதுல. சரிங்களா? அப்ப பிறப்புக்கு அப்புறம் இறப்புக்கு அப்புறம் பிறப்பு உண்டு. மறுபிறவின்ற இது வந்து உண்மை. இப்ப மெட்டீரியல் படிப்புலயும் அதை ஏத்துக்கிறாங்க. அம்மாற்றத்தினாலே உடல் வளர்ச்சியும் முதுமையும் ஏற்படுகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாமல் நிலையாக இருக்கின்றது. நம்ம அப்படியே தான் இருக்கோம் இல்லையா? ஆத்மா உள்ளுக்குள்ளார எப்பயுமே 20 இயர்ஸ்லயே நம்ம ஃபீல் பண்ணுவோம். 16 இயர்ஸ்லயே ஃபீல் பண்ணுவோம் மனசால. இல்லையா? மனசுன்னு சொல்லக்கூடாது, அது ஆத்மா. ஏன்னா ஆத்மா வந்து என்னைக்கும் அந்த ஓல்ட் ஏஜ் அதெல்லாம் அதுக்கு கிடையாது. சரிங்களா? எப்பயுமே ம், அந்த மாற்றம் இல்லாமல் யங்காவே இருக்கும். சரிங்களா? பகவான் எப்பயுமே ஸ்வீட் 16. அதனால தான் நம்மளும் அப்படி உணருவோம். சரிங்களா? வயசானவங்க கிட்ட நம்ம கேட்டோம்னு சொல்லுவாங்க. எனக்கு உடம்பு தான் வந்து சரீரம்ல தான் தெம்பு இல்லையே தவிர, மனசு ரொம்ப திடமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இளமையா தான் நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னுவாங்க. எதனாலன்னா, மகானோட நேச்சர் தானே, சச்சிதானந்த ஸ்வரூபம் தானே ஆத்மா. அதான். ஆனால் உடல் மற்றும் மனதின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாது. இதுவே ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடு. அப்ப ஜடத்துக்கு மாற்றம் உண்டு, அழியும். ஆத்மாவுக்கு மாற்றம் கிடையாது, அழியாது. உடல் இயற்கையாகவே என்று மாறிக்கொண்டுள்ளது. இதை நம்ம இயற்கையாவே நம்ம பார்க்கிறோம். இந்த உண்மையை வந்து எல்லா வகுப்பினராலும், அதாவது அருவவாதிகள் நம்ம நிறைய பார்க்கிறோம்ல, ஆஹ் அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாவைதம், அச்சிந்த பேத அபேத தத்துவம், இந்த மாதிரி பிலாசபிஸ்லாம் நம்ம பார்க்கிறோம். இவங்க எல்லாரும் டிரான்சென்டென்டலிஸ்ட். சரிங்களா? செல்ஃப் ரியலைஸ்டு சோல். அந்த அத்வைதம் அவங்க தான் அருவவாதிகள். உருவவாதிகள் வந்து துவைத்தம்ல இருந்து நம்ம பார்க்கறது. இந்த எல்லா செக்ட்லயும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரீரம் மாற்றத்துக்கு உட்பட்டது அழியும், ஆத்மா மாற்றம் இல்லாதது அழியாதது அப்படின்றத எல்லாருமே ஒருங்கிணைந்து சொல்றாங்க. சரிங்களா? அவங்க பிலாசபி வேணா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மாறி இருக்கும். ஆனா இது வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எல்லாருமே உண்மையை கண்டவர்கள், எல்லா பிலாசபி ஃபாலோ பண்ணவங்களும் இதை ஒரு மனதா அக்செப்ட் பண்ண ஒரு விஷயம். அதனால இதுல எந்த மாற்றமும் நம்மளுக்கு இல்ல, நம்பிக்கையின்மையும் இருக்கவே கூடாது. சரிங்களா? விஷ்ணு புராணத்திலும் வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மை உடையவை. அங்க வந்து இந்த இருட்டு அதெல்லாம் இருக்காது. சரிங்களா? பகவானோட தேஜஸ்லே பிரகாசமா இருக்கும். நிலையானவை, எப்பயும் எட்டர்னலா இருக்காது. சரிங்களா? ஆஹ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நிலையானவை, நிலையற்றவை என்ற சொல் இங்க நிலையானவை அப்படின்றது வந்து ஆன்மீகத்தை குறிக்கும். நிலையற்றவைன்றது ஜட விஷயங்களை குறிக்கும். சரிங்களா? இந்த உலகமெல்லாம் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டை உருவாக்கி மெயின்டைன் பண்ணி அழிக்கிறாங்க. ஆனால் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு நிலையா இருக்கும் எப்பயும். சரிங்களா? உண்மை, அப்சல்யூட் ட்ரூத் அது. இங்க எல்லாமே டெம்பரவரி, மாற்றத்துக்கு உட்பட்டது. உண்மையை கண்ட அனைவருடைய கருத்தும் இதுவே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கணும். உண்மையை கண்டவர்கள்னா இந்த எல்லா பிலாசபி ஃபாலோ பண்றவங்களும் ஏத்துக்கிற ஒரு விஷயமா, உடல் நிலையற்றது, மாற்றத்துக்கு உட்பட்டது, ஆத்மா நிலையானது, மாற்றத்துக்கு உட்படாததுன்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப நம்ம அந்த வர்ணாசிரம முறை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ் நம்ம கன்க்ளூட் பண்ணுவோம். வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானம் பாவனே வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபாத் ஜெய்.